டேப்லெட் சாப்பிட்டாலும் அலர்ஜி திரும்ப திரும்ப வருதா? அலர்ஜினா வேற எதுவும் இல்லை, நம்ம பாடி எக்ஸ்டர்னலான ஹார்ம்லெஸ் ஃபேக்டர்ஸ்க்கு ஓவர் ரியாக்ட் பண்ணுறது. டஸ்ட், போலன், அனிமல் ஹேர், ஏன் சில ஸ்ட்ராங்கான ஸ்மெல்ஸ் கூட அலர்ஜியை ட்ரிகர் பண்ணும். டேப்லெட் சாப்பிட்டா சிம்டம்ஸ் டெம்பரரியாக கண்ட்ரோல் ஆகுமே தவிர பாடியோட சென்சிட்டிவிட்டி அதுக்கு அட்ஜஸ்ட் ஆகலை அப்படின்னா மறுபடியும் அலர்ஜி வரும். அலர்ஜி மேனேஜ்மெண்ட்னா ட்ரிகர்ஸ் ஐடென்டிஃபை பண்ணி அதோட எக்ஸ்போஷரை கம்மி பண்ணி இம்யூனிட்டியை பேலன்ஸ் பண்ணணும். நம்மளோட லைஃப் ஸ்டைல் ஃபேக்டர்ஸ் எல்லாமே அலர்ஜியோட சிவியாரிட்டியை இன்க்ரீஸ் பண்ணும். ப்ராப்பரான அலர்ஜி மேனேஜ்மெண்ட் பண்ணீங்கன்னா இதோட ஃப்ரீக்வன்சி அண்ட் சிவியாரிட்டியை கம்மி பண்ணலாம். உங்களுக்கு என்னென்ன அலர்ஜியோட ட்ரிகர்ஸ் தெரியும் அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்கள்.